ஹலோ, பாத்தீங்கல்ல செம்ம சன்னு. குரங்கு ஃப்ரெண்ட் உங்களுக்காக ஒரு பாட்டு பாட வரான், கேளுங்க. பாடுறா. இல்ல, மோஸ்ட் ஆஃப் த டைம் எல்லாரும் வெயிட் பண்ற ஒரு பியூட்டிஃபுல்லான டேஸ் இது. இங்க போறோம், போய் நம்ம இது பண்றோம், மாஸ் பண்றோம். சரி கைஸ் எல்லாரும் பாருங்க, cheers. எங்க போறோம்? வேல்ஸ் போறோம். அதான் கைஸ், வேல்ஸ் போறது எங்க எல்லாருக்கும் ரொம்ப பசியா இருந்து நாங்க சாப்பிட வந்தோம் மெக்டிக்கு. ஹலோ கைஸ், இந்த கார் தான் 30 ரூபா. நீங்க எப்போ உடனே போன் பண்ணீங்கன்னா இந்த கார் உங்க வீட்டு முன்னாடி வந்து நிக்கும். வந்து வாங்குங்க. இந்த காரோட விலை 30 பவுண்ட் மட்டுமே.